ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்கள் சரசம்மா பேசுகிறேன். சரசு ஸ்வீட் ஹோம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்னைக்கு நம்ம கேக்கு டூட்டி ஃப்ரூட்டி கேக் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். ஈஸியாக நம்ம அம்மா சொல்கிறேன் அந்த மெத்தட் படி நீங்கள் செய்யுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், செய்துட்டு வாங்க அதுக்கு உண்டான பொருளுங்களை பார்க்கலாம். பாருங்க, 250 இருக்குங்களா? நான் 200 கிராம் மைதா எடுத்திருக்கேன். அதே சேம் 200 கிராம் மைதா. அப்புறமா சர்க்கரை நம்ம மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. பீட் பண்ணுறதுக்கு இது வச்சுக்கோங்க. அப்புறமா 1 கப்பு மில்க்கு பால் எடுத்துக்கோங்க. டியூட்டி ஃப்ரூட்டி அது எடுத்துக்கோங்க. அடுத்து வெண்ணிலா எசன்ஸு நீங்கள் ஒரு 4-5 ட்ராப் போட்டால் போதும். இது வேகிறதுக்கான ஸ்டிக்கு. இது இந்த ஸ்டிக்கும் எடுத்துக்கோங்க. எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா கொக்கோ பவுடர் ஒரு நான் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். இப்போ பொருளுங்களாம் சொல்லிடுறேன். பேக்கிங் பவுடர் அண்ட் பேக்கிங் சோடா. பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், வெண்ணெய் முக்கியமானது. நம்ம வெண்ணெய் பாருங்கள். வெண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு வெண்ணெய் எடுத்துக்கோங்க. வெண்ணெயை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. வெண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவு வெண்ணெய் நான் கட் பண்ணியிருக்கேன். எனக்கு இவ்வளோ போதும். ஏன்னா நான் கொஞ்சோண்டு தான் செய்கிறேன். ஒரு மெஷர்மெண்ட் ஒரு 1/4 கிலோ மாதிரி தான் நான் செய்கிறேன். அதனால் வெண்ணெய் இது எனக்கு போதும். சரிங்களா? பாருங்கள், இப்போ இதை இந்த பவுலில் போட்டுக்கலாம். ஓகே, வெண்ணெய் இதில் போட்டுக்கிட்டோம். வெண்ணெய், சுகர். வெண்ணெய் எடுத்துக்கோமா? சுகர் உங்களுக்கு தேவையான அளவு சுகர் எடுத்துக்கணும். டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நான் அதே இந்த பவுலில் மைதா மாவு எடுத்தேன் இல்லைங்களா? அதே சேம் சுகர் இதில் போட்டுருக்கோம். சரிங்களா? மைதா மாவு போட்டு நல்லா ஜெலிச்சுக்கணும். இந்த மாதிரி இது இல்லாத கட்டி முட்டிமா இல்லாத நல்லா ஜெலிச்சுக்கணும். ஓகே, இப்போ மைதா மாவு ஜெலிச்சுக்கிட்டோம். இப்போ கொக்கோ பவுடர் நம்ம இந்த மெஷர்மெண்ட் இது வச்சுருக்கலாம். பாருங்கள், நான் பெரிய இதில் இந்த மெஷர்மெண்ட் இதில் நான் பெரிய ஸ்பூனில் கொக்கோ பவுடரை ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஜெலிச்சு எல்லாத்தையுமே பொருளுங்களை ஜெலிச்சு எடுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த கேக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு ஸ்பூனு நான் பெரிய ஸ்பூனில் தான் எடுத்துருக்கேன். பாருங்கள், பேக்கிங் சோடா இதில் நம்ம கொக்கோ பவுடர் 1 ஸ்பூன் எடுத்தோம். இதில் கொஞ்சமாக போட்டால் போதும். இப்போ இது பெரிய ஸ்பூனில் 1/4 ஸ்பூன் எடுத்துங்க. அப்படி உங்களுக்கு தெரியலன்னா இந்த சின்ன ஸ்பூனில் நீங்கள் 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த சின்ன ஸ்பூனில் இந்த பொடி ஸ்பூன் இருக்கு இல்லைங்களா? இதில் 1 எடுத்துக்கோங்க. இப்போ அதே மாதிரி பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதுலேயும் நீங்கள் 1 எடுத்துக்கங்க. பாருங்கள், இதில் 1 எடுத்துக்கங்க. எல்லா மெஷர்மெண்ட் கப்பும் இருக்குது. நீங்கள் எது தேவையோ அதே எடுத்துக்கலாம். ஆனால் இதில் இந்த சின்ன கப் இதில் கடைசியாக பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் இதில் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா?
அதே மாதிரி வெண்ணிலா எசன்ஸு. இப்போ இதை ஜலிச்சுக்கணும். எதுவும் வந்தாலும் ஜெலிச்சு போட்டுங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ எல்லாமே இப்போ இதில் வந்து சேர்ந்துடுச்சு. பாருங்கள், வெண்ணிலா எசன்ஸ் ஒரு நிறைய ஊற்றாதீங்க, ஒரு 5 drops இருந்தால் போதும். ஓகே, போதும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துட்டோம். சரிங்களா? சேர்த்துட்டு ஒரு முறை இப்படி கலரிக்குங்க. எண்ணெய் எல்லாமே சேர்ந்துடுச்சு. இதில் இந்த மாதிரி பிஸ்கெட்டு கலந்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஆட் பண்ணுங்க. இது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பால். உங்களுக்கு இது பாருங்கள், பால் கிளாஸில் வச்சுருக்கேன். தேவையான அளவு பால் சேர்த்துக்குங்க. பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலரிட்டே வாங்க. ரொம்ப சாஃப்டாக வரும். நீங்கள் வந்து செய்யறதை பொறுத்து தான். சரிங்களா? பாருங்கள், கை விடாமல் நல்லா அப்படி கலரிக்குங்க. இன்னும் கொஞ்சம் பதம் வரணும் நம்மளுக்கு. பாருங்கள், இன்னும் கொஞ்சம் பால், கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. நிறைய சேர்த்துறாதீங்க, தண்ணியாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கலக்குங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்தால் போதும். உங்களுக்கு இன்னும் வேணும்னா இந்த பதத்துக்கு வந்தால் நல்லா வறுத்து பாருங்க. உங்களுக்கு அப்படியே கூட இதை போட்டுங்க. இல்லை இதில் சாக்லேட் கேக்குன்றதுனால நீங்கள் க்ரீம் அடிக்கிறதுனாலும் க்ரீம் பட்டு அடிச்சிங்க. இது இந்த அளவுக்கு போதும். இந்த பாருங்க, உங்களுக்கு இன்னும் அப்படி பால் வேணும்னா ஊற்றிக்குங்க, ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சம் இதில் ஒட்டாத வர மாதிரி பார்த்துக்கங்க. இந்த பாருங்க, ஓகே. இப்போ நம்ம அவனில் ப்ரீ ஹீட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. சரிங்களா? வாங்க, இப்போ வந்து நம்ம வந்து ப்ரீ ஹீட் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த மாவை நம்ம வந்து நல்லா வந்து மாவு பதத்துக்கு இந்த பதத்துக்கு எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கேக் எடுத்து வச்சிடலாம். கேக் மோல்டிங் பார்த்துக்குங்க. இந்த மோல்டிங் தான், இந்த சின்ன சின்னதாக தான் நம்ம மோல்டிங்கில் சேர்ப்போம். சரிங்களா? அதனால் இது கேக் வந்து இப்போ வந்து பட்டர் தடவிட்டு இப்போ வந்து அடுத்தது நம்ம வந்து கேக்கு இது பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், இப்போ வந்து ஃப்ரீ ஹீட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கன்வெக்ஷன் மோடு வச்சுக்கிட்டு 180 டிகிரி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. இப்போ லெஸ் பண்ணிக்கிறதுனா லெஸ் பண்ணிக்கங்க. உங்களுக்கு 150 வேணா இல்லை 180 வந்து கேக்கு தாராளமாக இருக்கும். 50 மினிட்ஸ் வச்சா போதும். 180 சென்டிகிரேட் அண்ட் வந்து ஸ்டார்ட். இது வச்சுட்டு அதுவே ஒரு இது வச்சுடுங்க. இதுக்கு மேலே தான் நம்ம வந்து இந்த பாக்ஸில் இப்போ வெண்ணெல்லாம் தடவி அதில் வைக்க போகிறோம். அதனால் இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ப்ரீ ஹீட் ஆகுதுங்களா? ஒன்றும் இல்லை, பாருங்கள், எல்லாருக்கும் தெரியலன்னு சொல்லாதீங்க. கன்வென்ஷன் மோட் வச்சுட்டு அண்டு வந்து ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துருங்க. 180 டிகிரி உங்களுக்கு வந்து NF, அதனால் ஸ்டார்ட் பாருங்கள். அதுவே ஒரு பீப் சவுண்டு கேட்கும். நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்ம வந்து இந்த மோல்டில் வந்து வெண்ணெல்லாம் தடவி வச்சுக்கலாம். வெண்ணெய் தடவி பட்டர் பேப்பர் போடுறதுனா போட்டுக்குங்க. பாருங்கள், இன்னொன்று பீப் சவுண்டு கேட்கல, ஹீட் ஆகிட்டு தான் இருக்குது. சரிங்களா? ஃப்ரெண்டில் தான் இருக்குது. நம்ம வந்து இப்போ வந்து அதுக்குள்ளே இதை பாருங்கள், பட்டர் கொஞ்சம் எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா இங்கே சைடாக தேய்ச்சி விட்டுட்டு இந்த மாதிரி பேப்பரை போட்டுக்கலாம்.
நான் சின்ன சின்னதாக வைக்கிறதுனால பேப்பர் அப்படியே வச்சிடலாம். இதில் பாதி பாதி வச்சோன்னா போதும். அடுத்த சேம் இதுலேயும் பற்ற விட்டாங்க. இப்போ இந்த குட்டியில் ஒன்றாலும் இந்த சின்ன பவுல் இதில் வேணாலும் பட்டர் தருவோம். இந்த 3 பவுல் தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம். ஈஸி, ஒரு 15 மினிட்ஸ்லேயே ஆகிடும். அது இப்படியே கூட வைக்கலாம், ஆனால் புதுசாக இருக்கிறதுனால இந்த மாதிரி நம்ம வைக்க வேண்டாம். பட்டர் பேப்பர் போட்டு வைங்க பெஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதுக்கு இது பாருங்கள், ஒன்றுக்குள்ள பட்டர் பேப்பர் போட்டோமா, அதே மாதிரி பாருங்கள் இதுக்கு அவ்வளோவா நம்மளுக்கு சின்னதாக இருக்கிறதால கிடைக்காது. நீங்களே கட் பண்ணி போட்டுக்குங்க. பாருங்கள், இதில் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த மாதிரி பட்டர் பேப்பர் போட்டுட்டு எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கேக்கு ஊற்றி வச்சுட்டோம். இதில் பாதி பாதி ஊற்றுங்க போதும். பாதி பாதி ஊற்றுங்க, ஏன்னா அது வந்து இது வந்துடும். இப்போ வந்து நம்ம ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து உள்ளே வச்சிடலாம். நம்ம ரொம்ப நேரம் இதை வைக்கிறது இல்லை. டைம் பாருங்க, ஒரு 10 மினிட்ஸ் ஃபர்ஸ்ட் வைங்க, அப்புறம் வேணும்னா 5 மினிட்ஸ் வைங்க. ஓகேங்களா? பாருங்க 10 மினிட்ஸ் வச்சிருக்கேன். ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா அது கொஞ்சம் கேக்கு தான், அதனால தான் சின்ன சின்ன பவுலில், ஒன்றா பெரிய பவுலில் வைக்கல, நான் சின்ன சின்ன பவுலில் வச்சுருக்கேன், அதனால தான். ஓகேங்களா? சரி, இருக்கட்டும், நம்ம பார்க்கலாம். பாருங்க 7 மினிட்ஸ் ஆயிருக்கு. நான் 10 மினிட்ஸ் தான் வச்சேன். அதுக்குள்ளே நல்லா பாருங்க பொங்க ஆரம்பிச்சிச்சு. பாருங்க, நம்ம பாதி பாதி தானே ஊற்றணும். பாருங்க அந்த பவுலில் வந்து பொங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால தான் நான் சின்ன சின்னதில் வச்சா ஈஸியாக எடுத்து சாப்பிட்ற மாதிரி. பெரிய பவுலில் வச்சிங்கன்னா ஒரே 15 மினிட்ஸ் வச்சுன்னா போதும், நல்லாயிருக்கும். பாருங்க பொங்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. ஓகே, பாருங்க இன்னும் 7 மினிட்ஸ் இருக்குது. 7:30 இன்னும் வந்து இருக்குது. ஒரு 5-6 மினிட்ஸ் இருக்குது. வாங்க இருக்கட்டும், நம்ம அது முடிஞ்ச உடனே நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? தோற வர பாருங்க கேக்கு ரெடி ஆயிடுச்சு. ஸோ கேக்கு ரெடி. பாருங்க, இது வந்து க்ளவுஸ் ரொம்ப ஹாட்டாக இருக்கும், சூடாக இருக்கும். நீங்கள் க்ளவுஸ் போட்டுட்டு எடுக்கிறது பெஸ்ட்டு. பாருங்க, இப்போ இந்த ஸ்டிக் அடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க வெந்துருச்சான்னு பாருங்க. பாருங்க ஒட்டாத வந்துருக்கு, வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒட்டலை பாருங்க. இது நல்லா பொங்கி இது வரும்போதே தெரியும் உங்களுக்கு, அது வந்து நல்லா இருக்கு, வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பாருங்க இந்த மாதிரி 2 இது போட்டுச்சு. கொஞ்ச நேரம் ஆறட்டும். நம்ம இதை வந்து இந்த பவுலில் மாற்றிக்கலாம். சரிங்களா? இப்போ பாருங்க நம்ம வந்து கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இது இந்த பிளேட்ல மாற்றிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி ஒரு நைஃப் கத்தி இருந்தா இந்த மாதிரி சும்மா அந்த இதுவா இது பண்ணிக்கலாம். இது கிட்ட தான். ஓகே, ஓ வந்துருச்சுங்களா? அதே மாதிரி ஒரு நைஃப்ல இதையும் இது பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு ஜெம்ஸ் இருந்தால் இந்த மாதிரி மேலே வச்சியும் ஜெம்ஸ், இந்த குட்டி குட்டி ஜெம்ஸ் வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து
இது வந்து பீட் பண்ணி பண்ணுங்க. ஓகேங்களா? ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருந்தா கூட டெக்கரேஷன் மேல ஸ்ட்ராபெரி அந்த மாதிரி வச்சு கூட நீங்க வந்து டெக்கரேஷன் நீங்க பெரிய பிளேட்லயும் ஊத்தி இது பண்ணுங்க. ஸ்டார் மாதிரி சின்ன சின்னதா இருக்கு, பசங்க ஈஸியா சாப்பிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது பாருங்க எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. கேக் பாருங்க, எல்லா கேக்குமே சாஃப்டா இருக்கு. இப்போ இது டெக்கர் நம்ம இது பண்ணோம் இல்லையா, அப்படியேவும் சாப்பிடலாம். இந்த மாதிரி நீங்க க்ரீம் இது பண்ணி கூட சாப்பிடலாம், டேஸ்டியா இருக்கும். பாருங்க சூப்பரான கேக் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்க, எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. இது பாருங்க எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. இது பாருங்க ரொம்ப சாஃப்டா இருக்கு கேக். நீங்களும் செய்து பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.